ஸோ கைஸ் வெல்கம் டு பெட்ஸ் வியூ. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஃபைனலாக நம்ம சேல் சீரியஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப நாளாக கேட்டிருந்தீங்க சேல் வீடியோ போடுங்கன்னு. ஸோ இன்றைக்கி போட்டுடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி ஜஸ்ட் ஒரு 4 o'clock அந்த டைமில் தான் நம்ம வீடியோ எடுத்து இப்போவே போஸ்ட் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு முடிவில் தான் இப்போது போஸ்ட் பண்ணிட்டோம். ஸோ பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பார்ட்டில் இருக்க சிக்கு மட்டும் நம்ம ஹோல்டு பண்ணிட்டோம். எதுக்காகன்னா ஒரு 2-3 பீஸ் எனக்கு அதில் நான் வேணும், அதனால் நான் ஹோல்டு பண்ணிட்டேன். இனி ஒரு 2 பீஸ் வந்து நம்ம ஃப்ரெண்டு வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஸோ அவருக்கு கொடுக்குறக்காக ஒரு 2 பீஸ் ஹோல்டு பண்ணியிருக்கேன். மொத்தமாக ஒரு 7 பீஸ் இருக்குது. ஸோ அந்த பார்ட்டில் இருக்க சிக்கை ஹோல்டு பண்ணியாச்சு. பாக்கி எல்லா நெஸ்ட் அவுட் ஆன சிக்கையும் எடுத்து தனியாக போட்டாச்சு. இதை நான் தனித்தனியாக பிடிச்சி இப்போ நான் சேலுக்கு என்னென்ன கொடுக்குறதுக்குன்னு ஒரு வீடியோ போடுவேன். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் லோபர்ட்ஸ், ஸோ க்ரீன் ஃபிஷர் இது தான் நம்ம சேல் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ஒரே பேரண்ட்ஸோட சிக்கு தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நெஸ்ட் அவுட் ஆயிடுச்சு. நெஸ்ட் அவுட் ஆகி எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு ஒரு 2 பீஸ் நெஸ்ட் அவுட் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு. ரெண்டாவது வந்து நெஸ்ட் அவுட் ஆகி இப்போ 1 வீக் ஆச்சு. ஸோ செல்ஃப் ஃபீடிங் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபெதர்ஸ் இனி வரல, ஏன்னா 4 சிக்குக்கும் அது ஃபீடிங் கொடுக்கறதுனால கொஞ்சம் ஃபீடிங் கம்மியாக போயிருக்கனால நீ ஃபெதர்ஸ் அந்த சின்ன க்ரோத் இனி வரல. ஸோ செல்ஃப் ஃபீடிங் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபெதர் வர ஆரம்பிச்சிடும், ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இது பார்த்திங்கன்னா பேர் 2500 அந்த ரேட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்குறோம். ஃபஸ்ட்டெல்லாம் 2000 கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து மார்க்கெட் ப்ரைஸ் எல்லாம் கொரோனானால நிறைய பேர் மார்க்கெட் ப்ரைஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால இப்போ நம்மளும் மார்க்கெட் ப்ரைஸ் வேறு வழி இல்லாமல் நம்மளும் இன்க்ரீஸ் பண்ண வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. ஸோ அதனால் இது வந்து பேர் 2500 கொடுத்துட்ருக்கோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். ஸோ அதுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், உடனடியாக மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் பார்த்த உடனே கேட்குறாங்க அதுக்குள்ளே சேல் ஆயிடுச்சா இப்போ தான் நான் வீடியோ பார்த்தேன் அதுக்குள்ளே சேல் ஆயிடுச்சான்னு கேட்குறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக மெசேஜ் பண்ண பாருங்கள். அண்டு சீக்கிரமாக அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஹோல்டு பண்ணி வைப்பேன். ஸோ ஒரே பேரண்ட்டோட சிக்கு தான், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாவோ. இது வந்து பேர் வந்து 2500 அந்த ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது ரெண்டுமே ஃபீமேல். நம்ம ப்ரீடிங்காக தான் நம்ம வாங்கினோம், பட் ரெண்டுமே ஃபீமேலாக போச்சு. ஸோ அதனால் இப்போ நான் சேல் பண்ணலான்னு தான் முடிவில் இருக்கேன். ஏன்னா நான் இன்னொரு மேல் எடுத்து செட் பண்ணணுன்னு எனக்கு ஆசை இல்லை. ஸோ சேல் பண்ண போகிறேன். ஸோ பேர் வந்து 2500 வேணா வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா வேறு ஒரு மேல் எடுக்கலைன்னா எனக்கு வேறு ஒன்று செட் பண்ணணுன்னு ஆசை. ஸோ இதுக்கு நாம் இன்னொரு 2 மேல் எடுத்து நான் செட் பண்ணணுன்னு விரும்பலை, அதனால் நான் சேல் பண்ண போகிறேன். ரெண்டுமே ஃபீமேல் தான். மேல் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து ப்ரீடிங் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி அடல்ட் கண்டிஷனில் ஆயிடுச்சு, ரெடி டு ப்ரீடு தான். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பேங்கிள். ஸோ உங்களோட ஃபேவரட் பஜ்ஜீஸ் செக்ஷன் வந்தாச்சு. ஸோ இதில் ஸ்பேங்கிள் வந்து நம்ம 600 கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் மாவோ இருக்குது, ஒய்லட் இருக்குது, ப்ளூ இருக்குது. ஸோ இந்த ரேட்டுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் இப்போ 800 கொடுத்துட்ருக்காங்க. கொரோனா டைமுக்குனால ரேட் இன்க்ரீஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லி 800 கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் நான் அன்றைக்கும் சரி இப்போவும் சரி எப்போவுமே பிரசவத்துக்கு இலவசம்னு சொல்கிற மாதிரி நம்மக்கிட்ட எப்போவுமே ஸ்பேங்கிள் 600 தான். ஸோ இவங்க தான் 3 டிஃப்ரெண்ட் பிளட் லைன் வந்து எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஏன்னா டிஃப்ரெண்ட் பிளட் லைன்னு சொல்ல முடியாது. ஸோ ஒரே பேரண்ட்ஸோட சிக்கும் இருக்கும், அதனால் எனக்கு கரெக்டாக தெரியல. ஸோ 3 பார்த்திங்கன்னா சிக்கு தான், செமி கரெக்டாக சொல்லப்போனால். எடுத்துகிட்டு போய் ஒரு 2-3 மாதம் வச்சா தான் கரெக்டாக ப்ரீடிங் ஆகும். ஸோ பேர் 600 கொடுத்துட்ருக்குறேன். வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ரெட் ஐ தான் எனக்கு ஒன் ஆஃப் த ஃபேவரட். ஏன்னு தெரில, எனக்கு ரெட் ஐ பார்த்தாலும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் ப்ரீட் பண்ணல. எனக்கு இந்த சிக்குகளெல்லாம் சேல் பண்ணுறதுக்கு எனக்கு மனசே வராது எப்போவுமே. ஸோ எனக்கு ரெட் ஐ ரொம்ப பிடிக்கும், பட்டு இடம் இல்லாதனாலையும் அந்த கேஜ் இல்லாதனாலையும் நான் ரெட் ஐ எல்லாம் சேல் பண்ணிடுறேன். ஸோ கூடிய சீக்கிரம் ஃப்யூச்சரில் ரெட் ஐ மட்டும் பிளான் பண்ணுறேன். ஒரு ஒயிட் ரெட் ஐ இல்லாட்டி எல்லோ ரெட் ஐ, இந்த 2 மிக்ஸ்அப் பண்ணி ஒரு செக்ஷன் பிளான் பண்ணிகிட்ருக்கேன், பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த ரெட் ஐ மொத்தமாக 5 பீஸ் இருக்குது. ஸோ பேர் வந்து 350 கொடுத்துட்ருக்கேன். 4 ஒயிட் ரெட் ஐ, 1 எல்லோ ரெட் ஐ. எப்படி சொல்கிறது, நான் ஒரு லூட்டினோ 4 அல்பினோ. ஸோ இது வந்து 350 ப்ரைஸுக்கு கொடுத்துட்ருக்கேன்.
ஸோ பேரண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நார்மலோட ஸ்பேங்கிளோட ஸ்ப்ளிட்டு தான். நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே அப்படி தான் பேர் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்ககிட்ட வந்த சிக்கு தான். ஸோ இதில் ஸ்பேங்கிளும் கிடைக்கலாம், நார்மலும் கிடைக்கலாம், ரெட்டையும் கிடைக்கலாம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், வேணால் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் கால். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெயின்போ 6 பீஸ் கிடச்சிது. 3 பீஸ் நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டார்னு சொல்லி கொடுத்துட்டோம். ஏன்னா நிறைய பேர் பஜ்ஜீஸ் கலெக்ஷன் இப்போ நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் நம்மகிட்டேருந்து ஒரு 3 பீஸ் ரெயின்போ வேணும் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இதையும் நான் கொடுத்துருப்பேன், பட் இது நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஹோல்டு பண்ணி வச்சது. ஸோ அதனால் அப்படியே இருக்கட்டும், நம்ம வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி ஹோல்டு பண்ணி வச்சிட்டோம். ஸோ 3 பீஸ் இருக்குது. பேர் பார்த்திங்கன்னா 800 ருபீஸுக்கு கொடுத்துட்ருக்கோம். 3மே ஹெல்த்தியாக தான் இருக்குது, செமி ஸ்டேஜில் தான் இருக்குது. கொண்டு போய் வச்சு ஒரு மாதம் 1.5 மாதம் கழித்து தான் ப்ரீட் ஆக முடியும். சொல்ல முடியாது, 2 மாதம் கூட ஆகலாம். ஏன்னா ரொம்ப செமி ஸ்டேஜ் தான் இருக்குது இது. ஸோ 2 மாதம் கழித்து தான் இது ப்ரீடிங் ஸ்டார்ட் ஆகும். ரேட்டு பார்த்திங்கன்னா 800 ருபீஸ். நிறைய பேர் 1000 ருபீஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம 800 ருபீஸுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், குயிக்காக பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிளியர் விங் வந்து சில பேர்த்துக்கு பிடிக்கும், சில பேர்த்துக்கு பிடிக்காது. ஸோ இது பார்த்திங்கன்னா பேர் 350 ருபீஸுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ கிளியர் விங்னா என்னென்னு ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறோம். ஏன்னா நிறைய பேருக்கு கிளியர் விங்னா என்னென்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ டீட்டெயிலாக ஒரு வீடியோ ஃபியூச்சரில் போடுறேன், அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது 350 ருபீஸுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா செமி ஸ்டேஜ் தான். கொண்டு போய் வச்சு ஒரு 2 மாதம் 3 மாதம் ஆனதுக்கப்புறம் தான் ப்ரீடிங் ஆகும். அண்டு ஃபைனலாக நார்மல் லோபேர்ட்ஸ் வந்து இந்த டைம் லாட் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஒரு 10 பீஸ் தான் இருக்குது. ஸோ இந்த டைம் வந்து நார்மல் கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சிது. ஸ்பேங்கிள் நிறைய விழுந்துச்சு. அண்டு கிடச்ச நார்மல் நம்ம ஃப்ரெண்டுக்கு ஒருத்தர் கேட்டார். நான் தான் சொன்னல பஜ்ஜீஸ் அவருக்கு நிறைய கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறனால நம்ம அவருக்கு கொடுத்துட்டோம். ஸோ இப்போதைக்கு இருக்கிற ஸ்டாக்கில் இருக்கிறது வந்து இதுதான். ஒரு 10 பீஸ் நார்மல் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா பேர் 300 ருபீஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம அப்போவும் சரி இப்போவும் சரி 300 ருபீஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். கொரோனானால் நார்மல் சில பேர் ரேட் அதிகமாக்கிட்டாங்க. ஆனால் நான் 300க்கு தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ குவாலிட்டி நல்லா தான் இருக்கும். எல்லாமே செமி ஸ்டேஜ் தான். ஸோ கலர் வைஸ் பார்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஸோ கொண்டு போய் வச்சு ஒரு 2 மாதம் 3 மாதம் உங்கள் கேஜுக்கு செட் பண்ணதுக்கப்புறம் தான் இது ப்ரீடிங் ஆகும். ஸோ இது பார்த்திங்கன்னா நார்மல், நம்மக்கிட்ட 2மே நார்மல், எந்த பேருமே கிடையாது. ஸோ ஸ்பேங்கிளுக்கும் இல்லை ரெட் ஐக்கும் அண்டு ஸ்பேங்கிள் நார்மல் அந்த மாதிரி எதுலையாச்சும் வந்த சிக்கு தான் இவங்க. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ வாட்ஸ்அப் கால் இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், நான் குயிக்காக ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெட்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ்.